வணக்கம். நோ ஃப்ரிட்ஜ் டிப்ஸில் வந்து தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போது சமைச்ச உணவில் வீகன் உணவாக எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம இயற்கை உணவாக எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். தக்காளியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்துப்பு மிளகுத்தூள் சேர்த்து தக்காளி சேலடாக சாப்பிட்லாம். இல்லாட்டி தக்காளியை வந்து சிறிதளவு தண்ணீர் ஊற்றி இல்லாட்டி தண்ணியை ஊற்றாமல் கூட அரைச்சி சல்லடையில் வடிகட்டி தேவையான அளவுக்கு நீர் சேர்த்து கார சுவை விரும்புகிறவங்களாக இருந்தால் இந்துப்பு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இனிப்பு சுவை விரும்புகிறவங்களாக இருந்தால் கரும் சர்க்கரை இல்லது மண்டை வெல்லம் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி அப்படியே தக்காளி ஜூஸையும் குடிச்சிக்கலாம். விலை கம்மியாக இருக்கும்போது பழங்கள் வந்து அதிக விலை கொடுத்து வாங்க முடியாத நடுத்தர மற்றும் எளிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து இந்த மாதிரி தக்காளியை பயன்படுத்திக்கலாம். இந்த தக்காளியை வந்து அடுக்கி வைக்கும்போது காம்பு பகுதி வந்து கீழே இருக்கிற மாதிரி அடுக்கி வைக்கணும். காம்பு பகுதி கீழே இருக்கிற மாதிரி தரையிலையோ இல்லாட்டி தட்டிலையோ படுற மாதிரி அடுக்கி வச்சோன்னா வந்து தக்காளி நீண்ட நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.